guys, welcome back to Nishipedia. நான் தான் நிஷாந்த். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா ஜயம் பர்மா ரயில்வே டெத் ரயில்வே பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ரயில்வே வந்து என்ன நார்மலான ஒரு ரயில்வேவா இருந்தாலும் கூட இந்த ரயில்வே வந்து பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான உயிர்களை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி இருக்கு அப்படினு சொல்லலாம். இந்த ரயில்வேக்கும் தமிழர்களுக்கும் என்ன ஒரு சம்பந்தம்? இந்த ரயில்வே தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே மோஸ்ட் டேஞ்சரஸ் ஒரு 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 சொல்றது எப்படி சொல்றது ஒரு பயங்கரமான ஒரு ரயில்வே அப்படினு சொல்லப்படுற ஒரு ரயில்வே தான் இந்த ஜயம் ரயில்வே வந்து சொல்லலாம். ஓகேவா, இந்த ரயில்வே பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ நம்ம அப்புறம் ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா, வாங்க வீடியோ வந்து எப்போ நடக்க ஆரம்பிக்குது அப்படி சொல்லி கேட்டிங்க அப்படின்னா 1942 வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து ஆரம்பிக்குது. எப்போ வந்துன்னா ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து போர் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அப்போக்கிங்க உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அமெரிக்கா வந்து ஜப்பான் மேலே ஹிரோஷிமா நாகசாகி மேலே அணுகுண்டு வீசினாங்க. அதனால் நிறைய பேர் அஃபெக்ட் ஆனாங்க, நிறைய பேர் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிரச்சனை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு பின்னடைவை வந்து சும்மா சந்திச்சாங்க அப்படி சொல்கிறாங்க. அதனால பொருளாதாரத்தில் எப்படியும் திரும்பி மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வழிகளை வந்து எப்படி நம்ம வந்து லாஸ் ஆனமோ அதுலேருந்து நம்ம எப்படியாச்சும் ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயத்தை ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு அவங்களோட பிஸ்னஸில் இதானது வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் தான். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அந்த காலத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து வணிகத்தை வந்து பண்ணுவாங்கன்னா கடல் கடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க, கப்பல் மூலியமாக தான் பண்ணுவாங்க. அதுவும் சும்மா ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கிடையாது, பல லட்சம் கிலோமீட்டர் கடன் தான் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்கிட்ட இருந்தோ இல்லை மற்ற கண்ட்ரிலேருந்தோ வந்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம லாஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து இதுலேருந்து ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜப்பான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ட்ரெயின் ரயில்வே பாதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணணும், ரயில்வே வந்து பண்ணணும் அப்படி சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அப்படி பண்ணணும்னு பார்த்தா தான் ஒரு பெரிய ஒரு சிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜப்பானுக்கு வந்து கிடச்சிச்சு. என்ன ஆச்சு அப்படி சொல்லி கேட்டிங்க அப்படின்னா 416 கிலோமீட்டர் கொண்ட ஒரு மலை வந்து பார்த்தீங்கன்னா இடையில இருக்குது. அந்த மலையை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும், அதாவது ட்ரிம் பண்ணி அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரயிலில் வந்து வேணால் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, ரயில்வே ரூட் வந்து அமைக்கணும். அப்படிங்கிறப்ப இது ஒரு பெரிய ஒரு சிக்கலாக போச்சு. சரி, அணுகுண்டு போட்டு நம்ம வந்து இது பண்ணிடலாமே அப்படி சொல்லி நீங்கள் வந்து கேட்டிங்க அப்படின்னா அதுதாங்க அந்த இடத்துல முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா ஹிரோஷிமா நாகசாகி ஏற்கனவே அணுகுண்டனால பாதிக்கப்பட்டதுனால தன்னுடைய நாட்டிலேயே அணுகுண்டை வச்சு மலையை பெயர்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிச்சுவேஷனை யோசிக்க வச்சு அதனாலே வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்துக்குள்ளே போயிட்டாங்க. ஸோ அப்புறமேல ஜப்பான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய திறமையான தொழிலாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா தேட ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தேடுறாங்க. அப்படி தேடுறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமாக நம்ம தமிழர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. மொத்தம் எத்தனை தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் 1 லட்சம் தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. 17 கப்பல்களை வச்சு இங்கேருந்து ஜப்பானுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு வெளிநாட்டில் வந்து வேலை தரோம், நீங்கள் வந்து அங்கே வந்து வேலை பாருங்கள், நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலி செட்டில் ஆகும், உங்களுக்கு சம்பளமும் நாங்கள் கரெக்டாக வந்து தருவோம், நீங்கள் இதை பொறுத்து கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு 1942 வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேரை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. 1943 பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. இதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய கட்டி மீன்ஸ் அதெல்லாம் ட்ரிம் பண்ணி ரயில்வே பாதெல்லாம் வந்து பார்த்தா கட்டி முடிச்சிடுறாங்க. இதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன தான் வந்து ஒரு சம்பளம் தருவேன், வெளிநாட்டில் நல்லா வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன தான் ஒரு ஆசையான வார்த்தைகளை காட்டினாலும் அதுக்கேற்ற மாதிரி நடந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அப்போல்லாம் அவங்க வந்து ட்ரீட் பண்ணவே கிடையாது, அடிமைகளாக தான் நடத்துனாங்க. அதுவும் ஒரு 6 மாதத்தில் இந்த ஒரு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் வந்து நடக்கிறது அப்படிங்கிறது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகணும் ட்ரை பண்ணால் கூட, தமிழர்கள் வந்து எஸ்கேப் ஆகணும் ட்ரை பண்ணால் கூட அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நாக்க வெட்டுறது, இப்படி பல துன்புறுத்துகிற வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடிமைகளாக வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அதோட முடிஞ்சு அவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படிங்கிறது கேட்டிங்க அப்படின்னா கிடையாதுங்க. 1945 தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளியவே வர்றாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக முடிகிற வரைக்கும், அக்கம்ப்ளீஷ் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அது வரைக்கும் வந்து வேலை பண்ணுறாங்க. அதையும் தாண்டி 1 லட்சம் பேரில் 80,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மலையை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அந்த மலையை ட்ரிம் பண்ணி ரயில்வேலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 80,000 பேர் இறந்து போயிட்டாங்க. மீது 20,000 பேர் தான் இருந்தாங்க. அதுலேயும் 5,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜப்பானுக்குள்ளேயே சுற்றி தெரிஞ்சு வேறு எந்த வேலையும் கிடைக்காம அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா ஜப்பான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க, நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு வரதான் மட்டும் வேலை, நாங்கள் வந்து உங்களை போய் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அக்ரிமெண்ட்டில் போட்டே தரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி விட்டுறாங்க. அதனால அந்த 5,000 பேரும் பார்த்தீங்கன்னா இறந்து போயிடறாங்க. மீத 15,000 பேர் தான் மட்டும்தான் அவங்க பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. அப்போ தான் 1947 தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிபெண்டன்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. அப்போ இருந்த ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜப்பானோட அரசிட்ட வந்து பேசி கம்ப்ரமைஸ்
பண்ணி அந்த 15,000 பேர்த்த வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவுக்கு வந்து கொண்டு வர வைக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது, என்ன வந்து சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால், ஸோ இது இப்போ நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து அறியாமையாக இருந்தாங்க. அதனால் ஆசைவாதங்களை கூட்டி சொல்லிவிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயும் அப்படி தான் இருக்காங்க. வெளிநாட்டில் போனால் எல்லாம் நல்லாயிருக்கும், இவ்வளோ வெளிநாட்டில் போனால் எல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. பட் அங்கே இருந்து வேலை பார்க்குறவங்களோட நிலைமை அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ எந்த விதத்திலையும் மற்றவங்களோட கண்ட்ரியை வந்து இது பண்ணாமல் நம்ம நாட்டுக்காக உழைக்கணும். நம்ம தமிழர்கள் எந்த விதத்திலும் அறியாமையாக இருக்கக்கூடாது. அந்த தமிழர்களுமே இல்லாமல் 15,000 பேர் மட்டும் தான் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. மித்தது எல்லாருமே அந்த மழை வந்து எல்லாத்தையும் கில் பண்ணிடுச்சு தான் சொல்லணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ரயில்வே காட்டிலும் அந்த ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டேஞ்சரஸ் ரயில்வே, டெத் ரயில்வே அப்படின்னு சொல்லி அந்த ஜயாம் பர்மா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெக்கார்டில் அப்படியே இருக்குது. அது ரொம்ப ஒரு இதான விஷயம். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா அப்படின்னா மறக்காம கீழே லைக் பட்டன் தட்டி லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ், ட்ரெண்டிங் டாபிக்ஸ், ஏதாச்சும் டெக் வீடியோஸ் ஏதாச்சும் பார்த்து பேசணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ் வந்து சஜஸ்ட்